ஹாய், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான் சிக்கன் தொக்கு தான் பண்ண போகிறேன். இது வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன். இது பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஒரு 300 கிராம் எடுத்து நல்லா கழுகி மஞ்சள் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நான் நீளமாக ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்மளுக்கு வேணும்னா புதினா போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாமே நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டு நான் ஏற்கனவே உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். வேணும்னா நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா தனியாத்தூள் 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, கரம் மசாலா தூள், அப்புறமேட்டுக்கு வந்து சிக்கன் மசாலா தூள், கலருக்கோசம் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நம்ம அதுவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போது தயிர் ஒரு அரை கிளாஸ் தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் ஊற்றிட்டு எல்லாம் பிசைஞ்சிடலாம். நம்ம வந்து இது தண்ணியெலாம் ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறதில்ல. எண்ணெய் எல்லாம் போட்டு தாளிக்கவும் போகிறதில்ல. இது நம்ம அப்படியே கேஸில் வச்சு வேக வைக்க போகிறோம். நம்ம நல்லா பிசைஞ்சாதான் அந்த சிக்கன் உள்ள இந்த காரம் மசாலா எல்லாம் போகும். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம். வேணும்னா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தயிர் போட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்புலாம் பார்த்து நீங்கள் உப்புலாம் சேர்த்துக்கோங்க எப்படி இருக்குதுன்னு. நான் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரம் ஜாஸ்தி இருக்குது, பச்சை மிளகாலாம் போட்டதுனால தயிர் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம இது கேஸ் பற்ற வச்சிடலாம். இது நம்ம இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். மசாலா எல்லாம் அந்த சிக்கன் உள்ளே இறங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கேஸ் பற்ற வச்சு சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சுனா இதனுடைய ஜூஸ் எல்லாம் வந்து அதிலே சிக்கனை வேக வைக்கணும். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் விட்டு அதை பார்த்துடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் கேஸ் பற்ற வச்சுட்டேன். கேஸில் ஃபாஸ்ட்டாக தான் வச்சுருக்கிறேன். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அது மேலே அந்த இது ஜூஸ் இல்லை கரையிற மட்டும் ஃபாஸ்ட்லேயே வச்சு அப்படியே கரையிலே அப்படியே விட்டுடுங்க. இப்போ அது ஜூஸ் வரும்போது சிம்மில் வச்சு நம்ம மூடிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் தண்ணி நல்லா வெளியே வருது. எல்லாம் அந்த தயிரோடைய தண்ணி, அந்த சிக்கனுடைய தண்ணி அதெல்லாம். இப்போ என்ன பண்ணலாம், சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிட்டு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து நம்ம கலரி கொடுக்கலாம். கலரி கொடுத்தோன்னா எப்படியோ இது ரெடியாகும். இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். இப்போ நம்ம இதை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு 5 நிமிஷம் விட்டு கலரி கொடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கிளறி கொடுத்துனுங்கிறேன். அதிலே தண்ணி வர தண்ணியில் தான் நம்ம வேக வைக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், ரெடி ஆகிடும். ரெடி ஆனதும் நான் காட்டுறேன். நம்ம இப்படியே தான் சிம்மில் வச்சுட்டே தான் இதை செய்யணும். ஃபாஸ்ட்டில் வச்சா தண்ணி எல்லாம் சுண்டிடும், சிக்கனும் வேகாது நம்மளுக்கு. இது மாதிரி சிம்மில் வச்சுட்டு செய்யலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா வெறும் மிளகா கிள்ளி சாம்பார், ரசம் அது மாதிரி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். இன்னும் கீரை குழம்புக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம 10 நிமிஷம் விட்டு பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கே தெரியும் நல்லா வெந்துக்குது சிக்கனும். பாருங்க, நம்ம இப்படியே புட்டு பத்தில் நல்லா வெந்துக்குது சிக்கனு. இப்போ ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டோம்னா இருக்கிற தண்ணியும் சுண்டிடும். நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் கை விடாத கிளறிட்டோன்னா இருக்கிற தண்ணியும் சுண்டிச்சுன்னா சூப்பரான சிக்கன் சுக்கா தொக்கு ரெடி.
இப்போ 2 நிமிஷம் விட்டுடலாம். தண்ணி மொத்தம் சொந்திட்டேன். தண்ணியே ஊற்றலைங்க, இருக்கிறத வச்சு வேக வச்சேன். என்ன ஒன்று இது வேலைன்னா சிம்மில் வச்சுட்டு வேக வைக்கணும், அதுதான் டைம் எடுக்கும். ஆனால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம தாளித்து செய்யறதோட இது மாதிரி செய்யணும்னா வேறு டேஸ்ட்டே கொடுக்கும். இது மாதிரி செய்து சாப்பிட்டோம்னாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நான் மட்டமாக செய்து காட்டுறேன் உங்களுக்கு ஒரு வாட்டி. ஏன்னா இது மாதிரி செஞ்சோன்னா நம்மளுக்கு எண்ணெயும் ஜாஸ்தி பிடிக்காது. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இதுக்கப்புறமும் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான காரசாரமான சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.